மகேஷ் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டெப் ஆன் பண்றியா? மகேஷ் அண்ணா சீக்கிரமா போங்க. சொல்லிட்டால பீப்பர் ஃபாஸ்டா போ. பீப்பர் நிமோனியா தான் வரும், ஃபாஸ்ட் வராது. லங்கூர் ரைட் ரைட். லங்கூர் ரைட் ரைட். இப்போ லெஃப்ட் போங்க, லெஃப்ட். இன்னும் வேகமா, இன்னும் வேகமா போங்க. நீ இப்போ ராஜா ஆக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. என்னோட பஸ் ஸ்கூல் வேண்டாம். ஜாலி கன்வர் present ma'am. P for present, P for perfect and P for princess. Rinky Kriplani present ma'am. Guddu Dhanova present madam. Sunny Verma இந்த சார் எப்ப கத்துப்பாரு? மகாராணி, இப்ப உங்க முன்னாடி நிறுத்த போறது ராஜாவுக்கெல்லாம் ராஜா, வீரருக்கெல்லாம் வீரர், நம்ம ராஜ்யத்துக்கு ராஜா. இப்ப நாம இவருக்கு சூட்ட போறது நம்மளுடைய பாரம்பரிய கிரீடத்தை, ராஜா சன்னி வர்மா. மகாராணி, இது கொஞ்சம் பெருசாயிடுச்சுல்ல, அதுக்கு கவலைப்படாதீங்க. மம்மி, உன்னோட பஃப் கொஞ்சம் அப்படியே புஸ்ஸுன்னு இருக்குதே. நீங்க நிறைய புரோட்டீன் சாப்பிடணும். பன்னீர் சாப்பிடலாம், கீரை சாப்பிடலாம், தால் சாப்பிடலாம். என்ன சேவை செய்யணும் சொல்லுங்க ராஜா. என்ன, நான் இப்ப என்ன சொன்னாலும் செய்வீங்களா? ஆமா. நான் கட்டளையிட்டு அதை நிறைவேற்றுவீங்களா? ஆமா. அப்ப என் முதல் கட்டளை கேளுங்க, என்ன ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போங்க. சன்னி வர்மா, இந்த மகாராஜா எப்பதான் வருவார்னு தெரியலையே. இவனுக்கு சன்னின்னு பேர் வச்சிருக்க கூடாது, மகாராஜா சன்னின்னு பேர் வச்சிருக்கணும். நான் தான் சொன்னேன்ல, சன்னி கண்டிப்பா வர மாட்டான். சன்னி இப்ப வந்துருவா. ராஜா சன்னி வர்மா பிரசன்ட். சன்னி, ரொம்ப சந்தோஷமா இருக்க. நிச்சயமா நீ ட்ராஃபிய வின் பண்ணிட்டு வந்திருப்ப. இல்ல மம்மி, நான் தோத்து போயிட்டேன். நான் தாத்தாவோட புகழ காப்பாத்தல. ஒண்ணும் பிரச்சனை இல்லடா கண்ணா, உங்க தாத்தாவோட பேரும் புகழேந்திதான். தோத்து போகிறது ஒண்ணும் தப்பான விஷயம் இல்ல. ஆனா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா தெரியுதே. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு. அட மம்மி, நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. மறுபடியும் ஒரு ஓட்டமா? சரி சரி, எனக்கு எல்லாத்தையும் கரெக்டா சொல்லு, சரியா? டாலி பிரின்சஸ் தான் இருக்கணும். உட்டு ரோபோட் மாதிரி இல்ல, ஆனா டாலியோட குதிரை மாதிரி தான் இருந்தான். அப்புறம் என்ட்ரி கொடுத்தது யாரு தெரியுமா? குரங்குகளோட ராஜா, அதுவும் ஒரு பல்லாக்குல. நீ குரங்குங்களுக்கு ராஜாவா? பல்லாக்குல இருந்ததா? என்ன அங்க விட்டுட்டு எல்லாம் ஓடி போயிடுச்சு. ராஜா சன்னி வர்மா. இதே மாதிரி ஸ்டோரி கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஏபி ஸ்டோரி.